Hi friends, நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். இது என்னோட சேனல் பிரியா ஆர்ட்ஸ் அண்ட் லைஃப் ஸ்டைல். வாங்க இன்றைக்கி என்னோடய சேனலில் பச்சை பட்டாணியை எப்படி நம்ம ரொம்ப நாளைக்கு முளைக்காமல் நல்லா ஃப்ரீஸ் பண்ணி யூஸ் பண்ணலான்றதை பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு கேஸில் ஒரு பாத்திரத்தை வச்சு கேஸை ஏற்றிடுங்க. 1 லிட்டர் அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணுற தண்ணி அதில் ஊற்றிடுங்க. தண்ணி நல்லா கொதி நிலைக்கு வரட்டும். தண்ணி நல்லா கொதித்து வரும்போது இதில் நான் சொல்கிற அடுத்து ஒரு பொருளாக சேர்க்க போகிறேங்க. இப்போ தண்ணி லைட்டாக இப்போ தான் கொதிக்க ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா மலமலன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தண்ணி கொதிக்கும்போது 1 ஸ்பூன் சர்க்கரை, 1 ஸ்பூன் உப்பு இதில் சேர்த்துணுங்க. ரெண்டும் நல்லா தண்ணியில் கலந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடும். உப்பு எதுக்கு போட்டிருக்கோன்னா, ஒரு வேளை அதில் எதுனா சின்ன சின்ன பூச்சிங்க இருந்ததுன்னா அதெல்லாம் செத்து போயிடும். சர்க்கரை வந்து அந்த பச்சை கலர் மாறாமல் அப்படியே நமக்கு பச்சை பட்டாணி பச்சையாகவே இருக்கிறதுக்காக உதவுது. இப்போ இது நல்லா தண்ணியில் கொதித்து பச்சை பட்டாணி எல்லாம் தண்ணியில் மேலே வந்துடும். இப்போ நீங்கள் ஒரு கரண்டி வச்சு லைட்டாக அந்த பட்டாணியை ஒரு கலக்கு மட்டும் கலக்கி விட்டுருங்க. தண்ணி நல்லா கொதிக்க கொதிக்க அந்த பட்டாணியெல்லாம் நல்லா வெந்து மேலே வந்துடும். எல்லா பட்டாணியும் நல்லா 2 நிமிஷத்துக்குள்ளே மேலே வந்துடும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், எல்லா பட்டாணியும் கொஞ்சம் கொஞ்சமாக வெந்து மேலே வந்துடுது. இப்போ இது நல்லா மேலே வந்த பிறகு 2 நிமிஷம் போதுங்க, அதுக்கு மேலே வைக்காதீங்க. கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், எல்லா பட்டாணியும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டேன். எல்லாமே மேலே வந்துருச்சுங்க. இப்போ கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை எடுத்து ஒரு வடிகட்டியில் ஊற்றி அந்த சுடு தண்ணியெல்லாம் அதுலேருந்து ரிமூவ் பண்ணிடுறேங்க. அதுக்கப்புறமா நம்ம டேப் வாட்டரில் நல்லா அலசணும் இந்த பட்டாணியை. பாருங்கள், நல்லா அலசிடுங்க. அலசிட்டு அதுக்கப்புறமா வேறு ஒரு பாத்திரத்தில் இந்த பட்டாணியை மாற்றணும். இப்போ வேறு ஒரு பாத்திரம் எடுத்து அதில் நல்லா 1 லிட்டர் அளவுக்கு ஐஸ் வாட்டரை ஊற்றிட்டு ஐஸ் கட்டியும் அதில் போட்டுருங்க. பாருங்கள், ஐஸ் கட்டியும் அந்த தண்ணியில் போட்டுட்டேன். இப்போ அந்த ஐஸ் கட்டி போட்ட பிறகு நம்ம அலசி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த பட்டாணியை எடுத்து இந்த ஐஸ் கட்டி ஐஸ் தண்ணியில் போடணும். இதில் 1 நிமிஷமாவது இந்த பட்டாணி இருக்கணும். அந்த ஐஸ் கட்டியெல்லாம் நல்லா கரைஞ்சிரும். அதுக்கப்புறமா அந்த தண்ணியும் நல்லா வடிச்சிருங்க. நல்லா வடிகட்டி எடுத்துருங்க அந்த பட்டாணியை. இப்போ பாருங்கள், நல்லா வடிகட்டிட்டேன். இப்போ தண்ணியெல்லாம் ஃபுல்லாக ஒட்ட போயிடுச்சு. இதுக்கப்புறம் வேறு ஒரு தட்டில் மாற்றிடுங்க. மாற்றின பிறகு ஒரு நல்ல காஞ்ச துணி எடுத்து அதில் இந்த பட்டாணியை நல்லா உலர போட்டுருங்க. அந்த துணியில் அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் நெஞ்சம் ஒட்டி இருக்க அந்த தண்ணியெல்லாம் அந்த துணியிலேயே எல்லாம் இழுத்துரும். துணி ஒரு 5 நிமிஷம் வரையும் விட்டால் போதும் துணியில். இப்போ பாருங்கள், நல்லா உலர்ந்து போயிடுச்சு. இப்போ இதை நான் எடுத்து கையில் காட்டுறேன். இங்கே பாருங்கள், துணி அந்த கொஞ்சம் நெஞ்ச அந்த தண்ணியை எடுத்துருச்சு. இப்போ அதை நல்லா ஒரு டப்பாவில் போட்டு நம்ம ஃப்ரீசரில் உள்ளே வச்சிடலாம். எப்போ வேணுமோ அப்போ எடுத்து இது யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை என்னோடய கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் த வீடியோ. தேங்க்யூ.